हेलो एवरीवन वेलकम टू वीआईपी फ्री स्कूलिंग तमिल इनकी वीडियो नम्बर पाकप चैप्टर बाल महाभारत कथा सेकंड चैप्टर देवव्रत चैप्टर वो पाकपो फर्स्ट चैप्टर वो नम्बर आलरे पाता महाभारत कथा इत महाभारत कदम अोल स्टोरी वो सुखम को फर्स्ट चैप्टर इंब पाकपो सेकंड चैप्टर देवव्रत चैप्टर इत चैप्टर इन को अब देवव्रतन यार वो एपी पार अगर पता नम्बर चाप्टरलो अदम नम्बर वो महाभारत स्टोरी वो फर्स्ट चैप्टर वो एपी स्टार्ट आगो शांतनु महाराजा वह शांतनु महाराजा कालत वो मगन चित्रांगद और विचित्र वीरियन राजावांग सो अंदमारी स्टोरी वो नम्बर स्टार्ट आगो वो शांतनु महाराजा कालत एपी अंदर देवव्रत वो एपी पा पतना और स्टोरी वो देवव्रत चैप्टर वो नम्बर पाकपर इंग रीडिंग स्टार्ट पड़े गंगा एक सुंदर युवती का रूप धारण किए नदी के तट पर खड़ी थी। उनके सौंदर्य और नवयौवन ने राजा शांतनु को मोह लिया था। गंगा नदी वंदे और अलगान इलंपेन वडीवत्तले वंदे अवंगलोड इलंपेन माद्री अवंगलोड वडीवत्तले இருந்து ஒரு நதிக்கரை ஓரத்துல நதிக்கரை தட்பர்னா என்னது நதிக்கரை ஓரத்துல வந்து நின்னுட்டு இருக்காங்க கடித்தினா நின்னுட்டு இருக்காங்க யாரு கங்கை நதி வந்து அழகான இளம்பெண் வடிவத்துல வந்து ஒரு நதிக்கரை ஓரமா நின்னுட்டு இருக்காங்க அவங்களோட அழகு அந்த அழக பாக்கும்போது ராஜா சாந்தனு வந்து ரொம்ப மயங்கிறாரு அவங்களோட அழகுல ரொம்ப மயங்கிறாரு அவங்களை வந்து விவாகம் பண்ணிக்கணும் திருமணம் செய்துக்கணும் அப்படினு வந்து ஆசை பண்றாரு सो आसपे को गंगा वो रिप्ले पड़ा गंगा बोली गंगा वो बदल सुना राजन आपकी पत्नी होना मुझे स्वीकार उंगो वैफ अत्न पत्नीन नम्बर वैफ अवो मनवी आगे परपूर्ण सम्मतम पर इससे पहले आपको मेरी शर्ते मानी उंगी पर अद्क मुन्ना अल ना वो उमोड वैफ आगे इष्टम बट अद्क सब कंडीशन என்னோட கண்டிஷன் அதாவது மேரி ஷர்த்தே ஷர்த்தேனா என்னது கண்டிஷன்ஸ் என்னோட நிபந்தனைகள் அவங்க சொல்ற கண்டிஷன்ஸ்க்கு வந்து ராஜா ஒத்து போணும் அப்படினு வந்து அவங்க நினைக்கிறாங்க மேரி ஷர்த்தே மன்னி ஓங்கினா நீங்க வந்து ஒத்துக்கணும் அப்படினு வந்து கங்கை நதி சொல்றாங்க கே ஆப் மானेंगे நீங்க வந்து ஒத்துக்குவீங்களா அப்படினு சொல்லி யாரு கேக்குறாங்க கங்கை நதி வந்து இளம்பெண் வடிவத்துல இருக்காங்கல அவங்க வந்து கேக்குறாங்க ராஜானே கஹா அவசிய அவசியனா என்னது கண்டிப்பா நான் வந்து ஒத்துக்குறேன் அப்படினு சொல்றாங்க राजा शांतनु ने गंगा की सारे शर्तें मान ली और वचन दिया कि वह उनका पूर्ण रूप से पालन करेंगे सो राजा वो पड़ा कंडीशन ओतक्रतकटा मट सत्य पड़ी को वचन दिया सो अगर वो सत्यम पड़ी को उन्हें वो ना परपूर्ण वो नलप पाक उन्होंने कंडीशन वो ना ओतकें अब राजा वो सत्यम पड़ी को यार शांतनु महाराजा समय पार्कर गंगा से शांतनु के कई तेजस्वी पुत्र हुए परंतु गंगा ने उनको जीने नहीं दिया அதாவது समय पार्कर காலங்கள் செல்ல செல்ல கங்கை நதிக்கும் சாந்தனு மகாராஜாவுக்கும் ரொம்ப அதாவது கை தேஜஸ்வினா ரொம்ப பலமுள்ள அழகுலயும் சிறந்த ஒரு பையன் புத்திரனா என்னது ஒரு சன்னு ஒரு மகன் வந்து பிறக்கறாரு கை தேஜஸ்வினா பல மடங்கு வலிமையுள்ள அழகுலையும் சரி வலிமையிலையும் சரி ரொம்ப பல மடங்கு வலிமையுள்ள ஒரு புத்திரர் வந்து பிறக்கறாங்க பரந்து கங்கானே உன்கோ ஜீனேனேதிய பட் பரந்துனா என்னது பட் கங்கா வந்து என்ன பண்ணாங்க உன்கோ ஜீனேனேதிய ஜீனேனேதிய அவங்களை வந்து வாழ விடல யாரு அந்த குழந்தையை வந்து அவங்க வாழ விடல யாரு கங்கை நதி बच्चे के पैदा होते ही वह उसे नदी की बहती हुई धारा में फेंक देती थी और फिर हंसती मुस्कुराती राजा शांतनु के महल में आ जाती थी அதாவது குழந்தை பிறந்த உடனே இங்க கங்கா என்ன பண்றாங்க குழந்தை बच्चे के पैदा होते ही குழந்தை பிறந்த உடனே ஓ உசே नदी की बहती हुई धारा में அதாவது नदी வந்து नदी வெள்ளம் புரண்டு ஓடும் இல்லையா அதுல வந்து फेंक देतीனா तूक एरीजा फेक देतीना तूक एरीर अंदरीजा और फिर हस्ती मुस्कुराती राजा शांतनु की मेलमे आजादी अदक तेटे इवें पड़ा स्रिचिकटे हस्ती मुस्कुरातना रोम अलग स्रिचिकटे राजा शांतनु शांतनो महल को वह अब स्रिचिकटे वंदा अंगाद सुंदरी के इस व्यवहार से राजा शांतनु चकित रह जाते उनके आश्चर्य और शोभ का परावर ना रखता शांतनु वचन दे चुके थे
इस कारण मन मसोस कर रह जाते थे। अंगयावद सुंदरी अबडीना रोम अलगान पे बट अगे अंगादा अंगा सुंदरी अंदमि गंगा वो रोम अलगानव बटी से अवजाला से अंतरता इतमी अंगाद सुंदरी उन्मेमें अंद सुंदरी अलगान पे पाटे व्यवहार से राजा शांतनु चकित रेजाते சரி இதெல்லாம் பார்த்துட்டு ராஜா சாந்தனுக்கு வந்து ஒண்ணுமே புரியல ரொம்ப குழப்பமாவே இருக்காரு உன்கே ஆச்சரிய ஒரு ஷோபுகா பராவர் நாரதா சோ அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல ராஜா அவங்க அந்த அழகான சுந்தரி ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்றதும் புரியல பட் சாந்தனு வேற என்ன பண்ணியிருக்காரு மகாராஜா அவங்களுக்கு வந்து சத்தியம் வேற பண்ணி கொடுத்திருக்காரு நீ என்ன கண்டிஷன்ஸ் போட்டாலும் நான் வந்து ஒத்துக்கறேன் அப்படிங்கற கண்டிஷன்ஸ் போட்டுருக்காருல கண்டிஷன்ஸ்க்கு வந்து ஒத்துருக்காரு சாந்தனு வச்சன் தே சுகேதே அதாவது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டார் தே சுகேதேனா ஆல்ரெடி கொடுத்திருக்காரு இஸ் காரண மன் மசோஸ்கர் ரஜாதே சோ இந்த மாதிரி காரணத்தினால அவங்க ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல ஆல்ரெடி இவங்க வேற இவங்களால திரும்ப கேட்கவும் முடியாது ராஜாவால திரும்ப சாந்தனு மகாராஜாவால ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்றது கேட்கவும் முடியாது ஏனா அவங்க வந்து தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே அவங்க சிரிச்சிட்டு அழகா வந்திரறாங்க மகளுக்கு சோ அவங்கள பாக்கும்போது அவங்க அழகுல வேற ராஜா மயங்கி அவங்களால திருப்பியும் கேட்க முடியல ஆல்ரெடி இவங்க வேற சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க சோ இந்த மாதிரி காரணத்தினால அவர் வந்து மனசு வேதனைப்பட்டு அப்படியே இருக்கார் மனசளவுல வந்து அவருக்கு ரொம்ப வேதனையாவும் இருக்கு குழப்பமாவும் இருக்கு ஏன் இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்க குழப்பமாவும் இருக்கு सात बच्चों को गंगा ने इसी भांति नदी की धारा में बहा दिया नदी की धारा में बहा दिया आठवां बच्चा पैदा हुआ सो एटावद कुलंद परकना गंगा ने उसे गंगा उसे भी लेकर नदी की तरफ जाने लगी तो शांतनु ने न रहा गया बोले माँ होकर अपनी नादान बच्चों को आकारण ही क्यों मार दिया तो ஏழு குழந்தைகள் பிறக்கிறாங்க கங்காவுக்கு ஸோ இதே மாதிரி கங்கா என்ன பண்ணுறாங்க அந்த முதல் குழந்தைய வந்து அவங்க எரிஞ்சாங்க பார்த்தீங்களா நதியில் வந்து எரிஞ்சிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா அதே போல் ஏழு குழந்தைகளுமே சாத் பச்சோங்கோ இதே மாதிரி நதியில் நதி வெள்ளத்தில் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுறாங்க அதுக்கடுத்து எட்டாவது ஆட்டுவா பச்சோ ஆட்டுவா பச்சானா எட்டாவது குழந்தை பிறக்குது பைதாவா கங்கா உசேபி லேக்கர் நதிக்கு தரப் ஜானலகி ஸோ அந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு கங்கா என்ன பண்ணுறாங்க நதி பக்கத்தும் போகிறாங்க எதுக்கு போவாங்க அந்த குழந்தையும் வந்து நதி வெள்ளத்தில் வந்து போடுறதுக்கு போகிறாங்க தோ சாந்தனுனே ந ரகாகயா சாந்தனு மகாராஜாவுக்கு அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல அதுவரை அவரும் வந்து பொறுத்துக்கிட்டு பொறுத்துட்டு இருந்தார் அதை வந்துட்டு அவரால் பார்க்க முடியல அவரால் ஏற்கனவே மனசு வேதனைப்பட்டுதானே இருந்தார் ஸோ எட்டாவது குழந்தை எடுத்துகிட்டு போகிறத பார்த்துட்டு அவரால் இருக்க முடியல மா ஹோக்கர் அப்படி நாதான் பச்சோக்கோ ஆக்காரன் ஈ கியூ மாறுதியா ஸோ ஒரு அம்மாவாக இருந்துட்டு மா ஹோக்கர்னா ஒரு அம்மாவாக இருந்துக்கிட்டு உன்னோட குழந்தை அப்படியே பச்சோம் அதான் உன்னோட ஒன்று அதாவது பச்சிலம் குழந்தைகள் நாதான் பச்சோங்கோ நாதான் பச்சோம்னா என்னது பச்சிலம் குழந்தைகள் அந்த குழந்தைகளை ஆக்காரன் எந்த ஒரு காரணம்னா வந்து நம்மளுக்கு ரீசன் ஆக்காரன்னா எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் ஏன் கொன்ன கியூ மாறுதியா ஏன் இதுக்கு எந்த ஒரு அம்மாவாக இருந்துக்கிட்டு பச்சிலம் உன்னோட குழந்தைங்களை போய் எந்த ஒரு காரணமே இல்லாமல் ஏன் கொன்ன அப்படின்னு வந்து கேட்குறாரு मार्दिया करती हो यह गृणीत विवाह तुम्हें शोभा नहीं देता है सो இந்த மாதிரி ஒரு செயல் இஸ் கிரினித் விவகார் இந்த மாதிரி ஒரு செயல் வந்து உனக்கு வந்து அழகு தராது இது வந்து உனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு அம்மாவாக இருந்துட்டு நீ செய்கிறது வந்து உனக்கு நல்லதில்லை இது வந்து நம்மளுக்கு என்றைக்குமே வந்து அழகு தராது அந்த மாதிரி வந்து ராஜா வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி செய்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அழகில்லை அப்படின்ற மாதிரி ராஜா வந்து சொல்லிட்டார் ராஜா கி பாத் சுன்கர் கங்கா மன் ஹி மன் முஸ்குராயி ஸோ மனசுலேயே வந்து அவங்க சிரிச்சுக்கிறாங்க பரந்து குரோதுகா அபினய் கர்த்தி ஹுயி போலி ராஜன் கியா ஆப் அப்னா வச்சன் பூல் கே ஹே மாலும் ஹோதா ஹே கி ஆப்கோ புத்ர சே ஹி மத்லப் ஹே முஸ்ஸே நஹீ ஆப்கோ மேரி கியா பர்வா ஹே டீக் ஹே पर शर्त के अनुसार में आप नहीं ठहर सकती सो அவங்க வந்து கங்கா என்ன சொல்றாங்க ராஜா கி பாத் சுன்கர் அவங்களோட ராஜா சொல்றதே இந்த மாதிரி கேட்டுட்டு மன்ஹி மன் முஸ்குராய் சோ மனசுக்குள்ள அவங்களுக்கு சந்தோஷம் சோ ராஜா அந்த மாதிரி கேட்டதுல மனசுக்குள்ள அவங்களுக்கு சந்தோஷம் மனசுக்குள்ளேயே அவங்க வந்து சிரிச்சுக்கறாங்க பட் பரந்து பட் குரோதுக்கு அபினை குரோதுக்கா அபினைனா அந்த முகத்தை வந்து அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க அபிநயம் அப்படின்றது என்னென்னா நம்ம முகத்தை வந்து கோவப்படுற மாதிரி சிரிக்கிற மாதிரி அந்த முகத்தை மாற்றுவோம் பார்த்தீங்களா அதான் அபிநய்
அந்த குரோதுக அபிநயனா கோபம் உள்ள மாதிரி முகத்தை மாத்திக்கிறாங்க. குரோதுக அபிநய கர்த்திகே அது கோபம் வர மாதிரி முகத்தை மாத்திட்டு ராஜன் கியா ஆப் அப்னா வச்சன் பூல் கே ஹே கியா உங்களோட சத்தியத்தை நீங்கள் மறந்துட்டீங்களா. மாலும் மொத்தாய்க்கு ஆப்கோ புத்திர செய்ய மாத்தலப்பிய எனக்கு தெரியும். ஸோ தெரியும் உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்கள் பசங்க உங்கள் பையன்கள் உங்கள் புத்திரன்னா என்னது சன் உங்கள் சன்க தான் உங்களுக்கு முக்கியம். உங்கள் பசங்க தான் வந்து உங்களுக்கு முக்கியம். முசேனை என்னையே வந்து நீங்கள் பார்த்துக்கிறதா இல்லை. ஸோ நீங்கள் வந்து அந்த செய்து கொடுத்த சத்தியத்தை வந்து நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா. உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க தான் முக்கியமா, ஏன் நான் வந்து முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கோபத்தோடு கேட்குறாங்க. அப்போ மேரிக்கியா பரவாக என்னைய வந்து நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்க, என்னைய பற்றி உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, உங்களுக்கு உங்கள் பசங்க தான் முக்கியம் அப்படின்ற சொல்கிறாங்க. டீக்கே ஓகே சரி பர் ஷர்த்கே அனுசார் மே அப் நகி டயர் சக்தி. ஸோ பட் சரி டீக்கேனா என்னது சரி வந்து கங்கா வந்து சொல்லிக்கிட்டே சரி ஓகே பட் நான் வந்து கொடுத்த கண்டிஷன்ஸ்னால நான் பர் ஷர்த்துக்கே அனுசார் ஸோ கண்டிஷன்ஸ் படி பார்த்தா அப் நகி டயர் சக்தி என்னால் இப்போ இருக்க முடியாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து என்ன இவங்களோட கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே ராஜா ஒத்துக்கணும். இவங்க என்ன பண்ணாலும் வந்து அவங்க வந்து ராஜா வந்து திரும்ப எதுவும் கேட்கக்கூடாது. இவங்க இவங்களைத்தான் வந்து ராஜா நல்லா பார்த்துக்கிறதா வந்து வச்சன் கொடுத்துருந்தாரு. பட் ஷர்த்துக்கே அனுசார் நான் வந்து இப்போ இருக்க முடியாது, என்னோடய கண்டிஷன்ஸை வந்து நீங்கள் மீறிட்டீங்க. ஸோ என்னால் வந்து இருக்க முடியாது. டெகர் சக்தி நகி டெகர் சக்தினா என்னால் இருக்க முடியாது அப்படின்னு வந்து கங்கா சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே சொல்கிறாங்க ஹா அக்கே இஸ் புத்திரக்கோ மே நதியுமே நயும் ஃபேக்குங்கி உங்களோட இந்த பையனை வந்து நான் நதியில் வந்து போட மாட்டேன். இஸ் அந்திம் பாலக்கோ மே குச்சு தின் பாலுங்கி இஸ் அந்திம் அந்திம்னா கடைசி பையன் பாலகன் பாலகன். ஸோ இந்த கடைசி பாலகன் ஏன்னா அவங்க தான் கங்கா என்ன சொன்னாங்க நகி டகர் சக்தி என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்களே. ஸோ இதுதான் வந்து அவங்களோட கடைசி பையன் அந்திம் அந்திம்னா கடைசி அந்த கடைசி பாலகன் அவங்களோட பையனுக்கோ மே குச் தின் பாலுங்கி கொஞ்ச நாள் குச்சு தின்னா கொஞ்ச நாள் வந்து நான் வளர்க்குறேன். ஓர் ஃபிர் புரஸ்கார்கே ரூப் மே ஆப்கோ சொப்துங்கி. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க இந்த அந்த கடைசி பையனை வந்து நான் நதியில் போட மாட்டேன், நான் வந்து கொஞ்ச நாள் வளர்க்குறேன், நான் வந்து கொஞ்ச நாள் பாலுங்கினா என்னது வளர்க்குறேன். ஆர் ஃபிர் புரஸ்கார்கே ரூப் மே ஆக்கோ சோப் தூங்கி அப்படின்னா புரஸ்கார்னா ஒரு கிஃப்ட் மாதிரி நான் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து வளர்த்துட்டு இது வந்து உங்களுக்கு கிஃப்ட் மாதிரி வந்து தருவேன். உங்கள்கிட்ட சோப் தூங்கினா என்னது ஒப்படைப்பேன், ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறது தான் சோப் தூங்கி. அப்போ வந்து இதை வந்து நான் ஒப்படைக்கிறேன் அப்படி இந்த குழந்தைய வந்து நான் வளர்க்குறேன், வளர்த்துட்டு உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு வந்து கங்கா சொல்கிறாங்க. யோ கேக்கர் கங்கா பச்சேக்கே சாத் லேக்கர் செலிகை. ஸோ இது சொல்லிக்கிட்டே ஸோ நான் வந்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா என்ன பண்ணாங்க குழந்தையை தூக்கிட்டு போயிட்டாங்க. யஹி பச்சா ஆகே சல்கர் பீஷ்ம பிதாமகே நாம் சே விக்யாத் ஹுவா. ஸோ இந்த பையன்தான் நாளடைவில் நாட்கள் செல்ல செல்ல பீஷ்ம பிதாமகர் அப்படியே ஃபஸ்ட் சாப்டரில் நம்ம பார்த்துருப்போம் பீஷ்ம பிதாமகர் பீஷ்மர் இருப்பார். ஸோ அவர் அந்த பீஷ்மர் தான் வந்து இந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. பீஷ்ம பிதாமகர் நாம் சே வெங்கியாதுவா. ஸோ இவங்க தான் வந்து பிரபலமானாங்க. யார் இந்த பையன்தான் வந்து பீஷ்ம பிதாமகர் பேரில் வந்து பிரபலமானார். கங்கா கே சலே ஜானே சே ராஜா சாந்தனுக்கா மண் விரக்து ஹோ கயா. ஸோ கங்கா போனதுக்கப்புறம் சாந்தனு மகாராஜா வந்து என்ன பண்ணிட்டாரு ரொம்ப விரக்தி ஆயிட்டாரு. உன்னோனே போக் விலாஸ் சேஹி ஹட்டாலியா அவர் ராஜ்காஜ் மே மண் லகானே லகே. ஸோ அந்த ராஜபோக வாழ்க்கையிலிருந்து அவங்க வந்து விலகிட்டாங்க. ஸோ ஒரு எளிமையான வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பித்தாங்க. கங்கா போனதுக்கப்புறம் சாந்தனு மகாராஜா வந்து ரொம்ப விரக்தி ஆயிட்டாரு, மனசு கொஞ்சம் வேதனை ஆயிடுச்சு அவங்க கங்கா இல்லாததுனால. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அந்த போக் விலாஸ் அப்படின்னா ராஜ வாழ்க்கையிலேருந்து விலகிட்டாங்க. ராஜ்காஜ்மே மண்லகான இலகி. ஸோ அந்த ராஜ விஷயங்களில் மட்டும் வந்து மனசு செலுத்தி இருக்க ஆரம்பித்தார். ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் வந்து தவிர்த்துட்டாரு. ஒரு ஏக் தின் ராஜா ஷிகார் கேல்த்தே கேல்த்தே கங்கா கே தட்பர் செலேகே. ஸோ ஒரு நாள் வந்து ராஜா என்ன பண்ணுறாரு ஷிகார் வேட்டையாடிக்கிட்டே வந்து கங்கை நதி கரையோரத்தில் வந்து போயிட்டாரு. தோ தேகா கினாரே பர் கடா ஏக் சுந்தர் ஓர் கட்டீலா யுவக் கங்கா கி பஹதி ஹுயி தாரா பர் பான் சலா ரகாதா பானோ கி போச்சார் சே கங்கா கி பிரச்சண்ட் தாரா ஏக்தம் ருக்கி ஹுயி தி யக் திருஷ்ய தேக்கர் சாந்தனு தங் ரக் கயே. ஸோ இவர் வந்து சாந்தனு மகாராஜா என்ன பண்ணுறாரு ஷிகார் வேட்டையாடிட்டே கங்கை நதி கரையோரத்தில் வந்து போயிட்டார்.
ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல பார்க்குறாரு கிணாரைனா ஓரம் அந்த நதிக்கரை ஓரத்தில் கங்கை நதிக்கரை ஓரத்தில் வந்து ஒரு நல்ல அழகான யுவராஜன் வந்து ஒரு பையன் வந்து நின்று எதை அது வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான் அம்பு ஏறான் எதை பார்த்த கட்டிலா யுவா கங்கா கே பகதி வீ தாராபர் பான் செல்லாராகத்தா அதாவது கங்கை நதி அந்த நதி வந்து நதி வெள்ளம் வந்து புரண்டு வரும் இல்லையா அதான் பெகத்தி வீ தாரானா அதான் வெள்ளம் புரண்டு வர அந்த கங்கை நதியில் வந்து இந்த பையன் என்ன பண்ணுறான் பான் செல்லாராகத்தா அம்பு ஏற பான் செல்லாராகத்தானா அம்பு ஏற பானோ கி பௌச்சார் சே கங்கா பிரச்சாண்ட் தாரா ஏக்தம் ருக்கி வீதி ஸோ இவன் வந்து அம்பு எய்ததுனால அந்த நதி வெள்ளம் ஒரு நிமிஷம் வந்து அப்படியே நின்றுச்சான் போச்சார் சே கங்கா பிரச்சண்ட் தாரா ஏக்தம் ருக்கி வீதி ஸோ அப்படியே வந்து இவ இந்த பையன் வந்து அம்பு எய்ததுனால அந்த நதி வெள்ளம் வந்து அப்படியே நின்றுச்சு எல் திருஷ்ய தேக்கர் சாந்தனு தங் ரகுகையே ஸோ இந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான காரணத்தை அதை பார்த்துட்டு சாந்தனு மகாராஜா வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டாரா தங்குனா என்னது அவரை வந்து ரொம்ப ஆச்சரியத்தோடு ஒரு இதை பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும் நம்மளை அறியாமல் ஸ்டன் ஆகி நிற்போம்ல அதை தான் வந்து தங் ரகுகையே ஸோ அவர் வந்து நின்று பார்க்குறாரு இத்னே மேகி ராஜா கே சாமே ஸ்வயம் கங்கா ஆகர் உபஸ்தித் ஹோகையே ஸோ இவ்வளோதான் நடந்துச்சு அந்த பையன் வந்து அம்பு எறிகிறதை பார்க்குறாரு அந்த தண்ணு கங்கை நதி வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நிற்குது அவரோட அம்பு எய்ததுனால ஒரு நிமிஷம் நிற்குது இதை வந்து பார்த்துட்டு இருக்கும்போதே இவ்வளோதான் நடந்திருக்கு இதை பார்த்துட்டு இருக்கும்போதே என்ன பண்ணாங்க கங்கா வந்து உபஸ்தித் கோயி ராஜாவுக்கு முன்னால் வந்து வர்றாங்க கங்கானே யுவக்கோ அப்னே பாஸ் புலாயா ஓர் ராஜா சே போலி ராஜன் பேச்சானா முஜே ஆர் இஸ் யுவக்கோ ஸோ கங்கா வந்து வந்து என்ன கேட்குறாங்க ஸோ அந்த பையன் யுவக் யுவக்னா வந்து யங் பாய் அதாவது ஒரு 14 வயசு 15 வயசு பசங்களை வந்து சொல்லுவோம் யங் பாய் அவங்கள தான் வந்து யுவக் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பையனை வந்து கூப்பிட்றாங்க யுவக்கோ அப்னே பாஸ் புலாயா ஸோ அவங்கக்கிட்ட வந்து கங்கா வந்து கூப்பிடுறாங்க அவர் ராஜா சிப ராஜாட்ட திரும்பி வந்து கேட்குறாங்க ராஜன் பேச்சானா முஜே பேச்சானானா எங்களுக்கு தெரியுதா என்னையே வந்து தெரியுதா ஓர் இஸ் யுவக்கோ அப்புறம் இந்த பையனை வந்து தெரியுதா பேச்சான முஞ்சனா என்னையே தெரியுதா அண்ட் இந்த பையனை தெரியுதா இஸ் யுவக்கோ இவங்களை எங்களை வந்து தெரியுதா எஹி ஆப்கா ஆப்கா ஓர் மேரா ஆட்வா புத்திர தேவவிருத் ஸோ இவன் தான் வந்து உங்களுக்கும் எனக்கும் பிறந்த தேவவிருத் 8வது பையன் தேவவிருத் அப்படின்னு வந்து கங்கா சொல்கிறாங்க மகரிஷி வசிஷ்டனே இசை சிக்ஷா தீக ஸோ மகரிஷி வசிஷ்டர் வந்து இவனுக்கு சிக்ஷா சிக்ஷானா என்னது கல்வி கல்வி கொடுத்தது யாரு மகரிஷி வசிஷ்டர் வந்து கல்வி கொடுத்தாரு சாஸ்திரஞான் சுக்கராச்சாரிய அவர் சாஸ்திரஞானம் வந்து யாருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க சுக்கராச்சாரியர் சுக்கராச்சாரியர் வந்து இந்த அந்த அந்த பையன் அந்த யுவக்கு வந்து மகரிஷி வசிஷ்டர் வந்து கல்வி சொல்லி கொடுத்தாரு சாஸ்திரம் சொல்லி கொடுத்தாரு வந்து சுக்கராச்சாரியர் அவர் ரன் கௌஷல் மே பரசுராம் ஹி இஸ்கா முகாபலா கர் சக்தே ஸோ இவர் இந்த பையன் வந்து அம்பு எய்கிறதுல வந்து அம்பு எய்கிறது வந்து ரொம்ப திறமையானவன் அதில் வந்து நம்மளுக்கு பாருங்கள் பரசுராம் ஹி இஸ்கா முகாபலா கர் சக்தே இவங்களோட முகாபலானா போட்டிடுறது ஸோ பரசுராம் கூட வந்து போட்டிடுற அளவுக்கு வந்து இந்த பையன் ரவுண்ட் கௌஷலில் வந்து ரொம்ப திறமையானவன் அப்படின்னு வந்து கங்கா சொல்கிறாங்க யக் ஜித்னா குஷல் யோக்தா ஹே உத்னா ஹி சதுர் ராஜ நீதிங் பி ஹே ஸோ இவன் வந்து எவ்வளோ குஷல் யோதானா குஷல் அப்படின்றது வந்து ஸ்கில்டு பர்சன் அதாவது ரொம்ப திறமையுள்ள பசங்கள்கிட்ட வந்து ஸ்கில்டு அவங்களோட ஸ்கில்டு என்னென்ன அப்படி சொல்லுவாங்களோ அதான் வந்து குஷல் யோதானா அந்த சண்டை போடுறவங்க அந்த சண்டை அந்த பையன் வந்து அம்பு ஏறிறது சண்டை போடுறதுல திறமையானவன் அதான் வந்து சொல்கிறாங்க திறமையான ஒரு வாரியர் யோதானா என்னது ஒரு வாரியர் சண்டை போடுறவன் அந்த அவன் எந்த அளவுக்கு சண்டை போடுவானோ அந்த அளவுக்கு உத்னாஹி ஸோ ஜித்னா ஓ அவன் வந்து எந்த அளவுக்கு சண்டை போடுவானோ ஜித்னா குஷல் யோதாக உத்துனாகி சத்துர் சத்துர்னா திறமையானவே ரொம்ப ஸ்மார்ட்டான பசங்களை வந்து சத்துர் அப்படின்னு சொல்லலாம் ராஜநீதி பி ஹே ஸோ ராஜநீதி பண்ணுறதுலையும் அவ்வளோ தூரம் ஸ்மார்ட்டான பையன் சத்துர்னா என்னது ரொம்ப ஸ்மார்ட்டான பையன் அப்படின்றது வந்து சொல்லலாம் ஆப்கா புத்திர மே ஆப்கோ சோ பிரகீகோ ஸோ உங்களோட பையனை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் ஆப்கா புத்திர உங்களோட பையனை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் ஆர் லே ஜாயே இசே அப்னே சாத இவனை இப்போ வந்து இவனை உங்களோட கூட்டிகிட்டு போங்க லே ஜாயே இசே அப்னே சாத உங்கள் கூட வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து கங்கா சொல்கிறாங்க கங்கானே தேவவிரத்கா மாதா சூமா அவர்
आशीर्वाद देकर राजा के साथ उसे विदा कर दिया। तो राजा गंगा வந்து என்ன பண்ணாங்க தேவவ்ரதே தேவவ்ரதனா அந்த பையன் அந்த பையனுக்கு வந்து மாதா சும்மா நெத்தியில முத்தமிட்டு ஆசீர்வாதம் கொடுத்து அம்மா தானே அவங்க அவங்க வந்து ஆசீர்வாதம் கொடுத்து அவங்களை வந்து என்ன பண்றாங்க ராஜா சாந்தனு ராஜா கூட வந்து அனுப்பி வைக்கறாங்க விதா அப்படின்றதுனா என்னது விடை பெற்று அனுப்புறது இந்த ஃபேர்வெல் பார்ட்டி எல்லாம் கொடுப்பாங்கல அது மாதிரி விதா விதானா என்னது அவங்களை வந்து அனுப்பி விடுறாங்க விடை பெற்று அவங்களை வந்து ராஜா கூட வந்து கங்கா வந்து அனுப்பி விடுறாங்க இதான் வந்து நமக்கு செகண்ட் சாப்டர்ல உள்ள கதை நம்ம இதுக்கு அடுத்த வீடியோல வந்து தேர்ட் சாப்டர் வந்து பத்தி பாப்போம் சோ செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தது வந்து சாந்தனு மகாராஜா வந்து கங்கா நதி வந்து எப்படி பார்க்கறாங்க அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது அதுக்கு அப்புறம் வந்து கங்கை நதி கண்டிஷன்ஸ் போடுறாங்க ராஜா வந்து அதுக்கெல்லாம் ஒத்துக்குறாரு அவங்களோட குழந்தைகள் பிறக்குது குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் ஏழு குழந்தைகளை வந்து கங்கை நதி வந்து என்ன பண்றாங்க வெள்ளத்துல வந்து தூக்கி போட்டுறாங்க அதுக்கு அப்புறம் எட்டாவது குழந்தை பிறக்குது சோ சாந்தனு மகாராஜா வந்து கேக்குறாரு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படினு சொல்லிட்டு சோ அதுக்கு அப்புறம் வந்து கங்கை நதி சாந்தனு மகாராஜா வந்து விட்டு பிரிஞ்சு போயிராங்க போனதுக்கு அப்புறம் அந்த எட்டாவது குழந்தை அவங்களே வளக்குறாங்க வளத்திட்டு வந்து திரும்ப அந்த பையனை வந்து தரமை உள்ளவனா வளத்திட்டு திரும்ப வந்து என்ன பண்றாங்க ராஜா சாந்தனு கிட்ட வந்து ஒப்படைக்கறாங்க இதுதான் வந்து செகண்ட் சாப்டர்ல உள்ள கதை நமக்கு சோ இது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் So next video ல வந்து நம்ம third chapter வந்து பார்க்கலாம் Thank you for watching